ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்கணும்னா HDMI டு HDMI கன்வெர்ட்டர் பார்க்குறோம். இந்த பக்கம் இன்புட் HDMI பார்த்தீங்கன்னா, அந்த பக்கமும் அவுட்புட் HDMI தான். பட் சிக்னலை வந்து 2 மடங்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். இது வந்து பெங்களூர் கியர் பெஸ்ட் அந்த மாதிரி வெப்சைட் அவைலபிள் இருக்குது. அதில் வாங்கினீங்கன்னா நீங்கள் ரொம்ப கம்மியான ப்ரைஸாக பார்க்கணும். ஆனால் ஃப்ரீ டெலிவரி பார்த்தீங்கன்னா 20 to 25 days ஆகும். இது வந்து டிவைஸ். இப்போ இதை எப்படி அன்பாக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்பெசிஃபிகேஷன் வச்சுக்கிறாங்க பாருங்கள். லேப்டாப் டு டிவி அந்த மாதிரி 15 மீட்ரு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா 25 மீட்ரு. இன்புட்டுக்கு முன்னாடி 15 மீட்ரு கேபிள், அவுட்புட்டில் வந்து 25 மீட்ரு கேபிள். இது இருக்கும். இந்த டிவைஸ் தாங்க இது. இப்போ நீங்கள் வந்து லேப்டாப்லேருந்து கனெக்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிற டிவிக்கு டிவி தான் இந்த கேபிளுக்கு வந்து 15 மீட்ரு, அந்த அவுட்புட் வந்து 25 மீட்ரு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 40 மீட்ரு கிடைக்கும். இப்போ நீங்கள் கீழேருந்து யூஸ் பண்ணுறத விட மேல் வீட்டு மாடிக்கே வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.